வணக்கம், இது உங்கள் மோனோ எலக்ட்ரானிக்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்ஜி 21 இன்ச் டிவி. இதில் என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சைடு ஆடியோ வருது, இன்னொரு சைடு ஆடியோ வரல. ஒரு சைடு அப்படியே ஆடியோ வர இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆடியோ கரகரன்னு வருதுன்றது சொல்லியிருக்காங்க. வாங்க இதை எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இதை செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்மளுக்கு ஐசி கம்ப்ளைண்ட் ஆகுன்னு சொல்லி ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டிவி கழட்டுறதுக்கு முன்னாடி எப்படி செக் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெனுவில் போனீங்கன்னா சவுண்ட் ஆப்ஷனில் பேலன்ஸ்னு ஒன்று இருக்கும். அது கரெக்டாக 0 தான் பார்த்துக்கோங்க. அதே ஏதாவது மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஒரு சைடு சவுண்டு லோவாகவும் இன்னொரு சைடு சவுண்டு வராமல் போகும். அது பேலன்ஸில் 0 இருந்து நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு இந்த ஏவி இன்புட் ஒயரு கரெக்டாக இருக்குதான் செக் பண்ணிக்கோங்க. ஏவி ஒயரு ஏதாவது ஒன்று ஆடியோ இன்புட் ஆகலைனாலும் ஒரு சைடு சவுண்டு கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எர்த்து சரியாக கிடைக்கலைனாலும் நம்மளுக்கு ஆடியோ கரெக்டாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு மெனுவில் பேலன்ஸுங்கிற ஆப்ஷன் 0 இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏவி ஃபங்க்ஷன் நல்லா இருக்குது, செட்டாப் பாக்ஸ் எந்த ப்ராப்ளம் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்து செக் பண்ண வேண்டியது, ஒவ்வொரு மாடலில் பார்த்தீங்கன்னா சைடு ஏவி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துலேருந்து எடுத்துருப்பாங்க. இதில் மொத்தம் 5 பின்னு வரும். அந்த ஹெட்ஃபோன் ஜாக்கில் ரொம்ப நாள் ஆச்சுன்னா அந்த உப்பு பத்து மாதிரி ஆகும், இல்லை குழவி கூடு கட்டி மண் வச்சு அரிச்சிடும். அப்படிங்கிற போது ஒரு சில டைம் கான்டாக்ட் ஆச்சுன்னா ஒரு சில சவுண்டு வரும், இல்லைன்னா டோட்டலாக சவுண்டு வராமல் போகும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு இந்த ஹெட்ஃபோன் லைன் நல்லா தான் பார்த்துக்கோங்க. இந்த ஹெட்ஃபோன் லைன் எப்படி டைரக்ட் பண்ணுறதுன்னா, மொத்தம் 5 பின்னு வரும். இந்த 5 பின்னில் ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள். மொத்தம் 5 பின்னு வரும். 5 பின்னில் நம்மளுக்கு சென்டர் பின்னை விட்டுட்டு மீதி 2 இந்த பக்கம் 2 டைரக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெட்ஃபோன் லைன் கேன்சல் ஆகிரும். சென்டர் மட்டும் கிரவுண்டு, மீதி 2 ஒரு சைடு லெஃப்ட்டு இன்னொரு சைடு ரைட்டு, இது 2யும் டைரக்ட் பண்ணிங்கன்னா போதும். ஈஸியாக நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஐசிக்கு உண்டான வோல்ட்டு, ஸ்பீக்கர் லைனுக்கு உண்டான வோல்ட்டு ஏதாவது மிஸ் மேட்ச் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஆடியோ கரகரன்னு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சவுண்டு வராமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ அதை ஆன் பண்ணி வோல்ட் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பவர் ஆன் பண்ணிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு 110 வோல்ட்டு நல்லா கரெக்டாக இருக்குது. சுவிட்சிங் வோல்ட்டு அதுவும் கரெக்டாக இருக்குது. ஆடியோக்கு போகிற 17 வோல்ட்டு அதுவும் பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ அந்த ஆடியோ போகிற 17 வோல்ட் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வரும். பார்த்திங்கன்னா இன்புட் வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. அதாவது ஒரு சைடு ஸ்பீக்கரில் சவுண்டு வருதுனாங்க, அது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சைடு என்ன வோல்ட் வருதுன்னு பார்த்திங்கன்னா ஸ்பீக்கருக்கு 8 வோல்ட் வருது. 8 வோல்ட் வருது. ஸோ இந்த லைன் ஐசியில் அவுட்புட்டு நல்லா இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஆடியோ கரெக்டான வர மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இன்னொரு லைன் செக் பண்ணிக்கலாம். அதாவது இந்த லைனு, இது 2 ஸ்பீக்கர், இது ஒரு ஸ்பீக்கரு ப்ளஸ் இது ஒரு ஸ்பீக்கரு, இதை என்னென்னு செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைனில் வோல்ட்டே வரல, இன்னொரு லைன் பார்த்திங்கன்னா 17 வோல்ட் வருது. ஸ்பீக்கர் லைனுக்கு அவுட்புட் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு ரெண்டுமே 8 வோல்ட்டு தான் வரணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு சைடில் 17 வோல்ட் வருது, இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா 0 வோல்ட்டு. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா 8 வோல்ட்டு, இந்த பக்கம் 8 வோல்ட். இதில் என்ன ஐசி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 7297 TDA 7297 ஐசி போட்டிருக்காங்க. அதோட ஃபஸ்ட் 2 பின்னும் லாஸ்ட் 2 பின்னு தான் ஸ்பீக்கர் அவுட்புட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 17 வோல்ட் வருது. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த ஐசி ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால தான் ஒரு சைடு டோட்டலாக போயிடுச்சு, இன்னொரு சைடு வோல்ட்டு வருது. எடுக்கிறதுனால ஆடியோ பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த ஐசியை சேஞ்ச் பண்ணி வோல்ட்டு கரெக்டாக வந்துச்சுனாவே நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். ஒவ்வொன்றில் பார்த்திங்கன்னா இன்னொரு மாதிரியான கம்ப்ளைண்ட் வரும். என்ன பார்த்திங்கன்னா ஐசி நல்லாயிருக்கும், பட் ஆனால் சவுண்டு வரல அப்படிம்பாங்க. அதுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், முடிஞ்ச நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்டர் வரும், மியூட்டிங் டிரான்ஸ்டர், இதை ரிமூவ் பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு வோல்ட்டு வந்துடும். வாங்க இப்போ ஐசியை மாற்றி விட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆடியோ ஐசி சேஞ்ச் பண்ணியாச்சு. இதில் ஆடியோ ஐசி இருந்தது பார்த்திங்கன்னா TDA 7297 போட்டிருக்காங்க. உங்களுக்கு நம்பர் தெரியுதுன்னு தெரியல.
PDA 7297. இப்போ நான் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் என்ன வோல்ட் வருதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். முன்னே இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா 8 வோல்ட் தான் வந்தது. இப்போ அதை நமக்கு செக் பண்ணிக்கலாம். இது 8 வோல்ட் கரெக்டாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 17 வோல்ட் வந்தது, இதில் 0 வோல்ட் வந்தது. இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள் இப்போ 8 வோல்ட் தான் வருது. அதே மாதிரி இந்த பக்கம் 8 வோல்ட் தான் வருது. ஸோ இப்போ நம்மளுக்கு ஆடியோ ஏசி ப்ராப்பராக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதுக்குண்டான ஆடியோ எப்படின்னு செக் பண்ணிக்கலாம். वाटर कैन करना ஃபயர் அண்ட் எமர்ஜென்சி எனக்கு எதுக்குடா வெளியில் போன ஓனன் எடுத்து வீட்டுக்குள்ளே விட்டுட்டேன். ஸோ இப்போ நம்மளுக்கு ஆடியோ கிளியராக வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ப்ராப்ளத்தையும் ஒவ்வொரு செக்ஷனை செக் பண்ணினா நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.